Hi friends, இப்போ நம்ம Baapstoreல இன்னைக்கு ரொம்பவே இன்ட்ரஸ்டிங்கான ப்ராடக்ட் பத்தி தான் பார்க்க போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா ஆன்டி ஸ்னோரிங் அண்ட் ஏர் பியூரிஃபையருங்க. இது ஒரு மாடர்னான டிவைஸ். இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு நான் சொல்றேன். பட் அதுக்கு பிஃபோரா இதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்றதை நம்ம பார்ப்போம். ஸோ இது எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே காமனான ப்ராப்ளம் ஃபார் ஆல் ஜெண்டர்ஸுங்க. நம்ம திங்க் பண்ணிகிட்ருப்போம் ஏஜ்டு பீப்புளுக்கு மட்டும்தான் இந்த ப்ராப்ளம் இருக்கும். அப்படி கிடையவே கிடையாதுங்க. இப்போ நம்ம வீட்டில் தாத்தா பாட்டி இருக்காங்க, அம்மா அப்பா இருக்காங்க, இல்லை மிடில் ஏஜ் இருக்கட்டும், யாருக்காக இருந்தாலும் இந்த ப்ராப்ளம் இருக்கும். இப்போ நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது இந்த கொரட்டை சத்தத்தினால மொத்த ஃபேமிலியே டிஸ்டர்ப் ஆகும். அந்த டைமில் நம்ம என்ன பண்ணுவோம், காட்டன் எடுத்து காதில் வச்சுப்போம், இல்லை 2 சைடும் பில்லோ வச்சு காது க்ளோஸ் பண்ணிப்போம், இல்லை ரூமை விட்டு வெளியில் ஓடிடுவோம், இல்லைன்னா அவங்கள நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுவோம். இதனால நம்ம ஃபேமிலிக்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தாங்க வரும். ஸோ நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான ஸ்லீப் இல்லைன்னா ஆப்வியஸாக நம்மளுக்கு ஹெட்டேக் வரும். அந்த டேவே ஒரு ஃபுல்ஃபில்லாகவே இருக்காது. ஸோ இந்த கொரட்டை பிரச்சனைனால நிறைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ப்ராப்ளம் ஆகி அது ஃபைனலாக பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் பண்ணுற அளவுக்கு எடுத்துகிட்டு போயிருக்குங்க. இனிஷியல் டேஸில் தான் இதுக்கு ஒரு ரெமிடியே கிடையாது. பட் இப்போது நம்மளுக்கு இந்த டிவைஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான டிவைஸுங்க. எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஸோ வாங்க இந்த டிவைஸ் எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். ஸோ இது ரொம்ப காம்பேக்டாக இருக்கிறதுனால நீங்கள் இது ட்ராவல் பண்ணுறதுக்கும் எடுத்துகிட்டு போகலாம். இஃப் இன் கேஸ் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்க்கு போகிறீங்க, ஏதோ ஒரு டீல் பேசுறதுக்கு போகிறீங்க, ஸோ அந்த டைமில் லேட் நைட் ஆகிட்டு நீங்கள் ரூம்லேயே அங்கே ஸ்டே பண்ணுறீங்க பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோடு அப்படின்றா உங்கள் கொரட்டை ப்ராப்ளம்னால அந்த டீலிங்கே கேன்சல் ஆகிற அளவுக்கு போவோங்க. ஸோ இந்த டிவைஸ் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நீங்களும் ப்ளசண்ட்டாக ஸ்லீப் பண்ணலாம், உங்கள் பிஸ்னஸ் டீலும் ப்ராப்பராக கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ இந்த டிவைஸ் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ரொம்ப காம்பேக்டாக இருக்குது அண்ட் இதோட பேக் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக பேக் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது ஒரு சாஃப்டான சிலிக்கானில் மேக் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்க. அண்ட் இதில் நோ சைட் எஃபெக்ட்ஸ் அண்ட் பார்த்திங்கன்னா ஈஸி டு க்ளீன் கூடங்க, ரீயூசபிள் அண்ட் லாங் லாஸ்டிங். பாருங்கள், இந்த ஹோல்ஸில் நம்ம நோஸில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு அந்த ஒரு அன்கம்ஃபர்ட், இச்சிங் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. இப்போ ரொம்ப வெயிட்லெஸ், நீங்கள் பேர்டனாக கூட ஃபீல் பண்ண மாட்டீங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. இதில் ஏர் பியூரிஃபையர் ஆகும். இங்கே பாருங்கள் ஹோல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷ் ஏர் இதில் வரும். ஸோ இதனால் உங்களுக்கு இந்த கொரட்டை ப்ராப்ளம்லேருந்து ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராடக்ட் Baapstoreல பார்த்தீங்கன்னா 28 rupees தாங்க. பட் ஆனால் அமேசானில் பார்த்தீங்கன்னா சேம் ப்ராடக்ட் 120லேருந்து 299 rupees வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. அப்போ பாருங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது நம்ம Baapstoreலன்னு. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது Baapstoreல. அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும், அதில் ப்ராஃபிட் எடுக்கணும், ஏர்ன் பண்ணணும்னு திங்க் பண்ணிங்கன்னா Baapstoreல சப்ஸ்கிரிப்ஷன் எடுங்க. இது மட்டும் இல்லாமல் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்ம வெப்சைட்டோட லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் அதை கூட பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்டோட இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.